இங்க எல்லாரும் நீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்த்தா தெரியும் ஸ்மைல் ஸ்குவாட்னு போட்டிருக்கோம். இந்த ஸ்மைல் ஸ்குவாட் பத்தி ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். ஆக்சுவலி ஜியோனியை பொறுத்தவரை மொபைல் ஒன்று வாங்கியிருந்தேன் நான் கோயம்புத்தூரில் சுப்ரீம் பேரடைஸ் மொபைலில். அங்கே வாங்கினதுக்கப்புறம் ஒரு மொபைல் வந்தோன்னா ஒரு கூப்பன் கொடுத்தாங்க. அந்த கூப்பன் கொடுத்து 1 டே கழிச்சு அது ஆன்லைனில் பார்க்க சொன்னாங்க. அது போய் கடையில் போய் பார்த்தோன்னே வந்து இந்த பைக் ஒன்று மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே பொம்மை பைக்குன்னு நினச்சி போட்டு நானும் இருந்தேன். கடைசியில் பார்த்து உண்மையாலுமே வந்து மோட்டர் சைக்கிள் தான் வந்து சொன்னாங்க. மோட்டர் சைக்கிள் வந்து நான் நம்பவே இல்லை. அவங்க சொன்னதுக்கப்புறம் இல்லை விழுந்துருக்கு, நாற்றுல ஒருத்தவங்க விழுந்துருக்கு, அதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு விழுந்துருக்கு அப்படின்னாங்க. நானும் கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து 2 டேஸ் கழிச்சு கம்பெனிலேருந்து கால் பண்ணாங்க. கால் பண்ணதுக்கப்புறம் தான் நான் கன்ஃபார்ம் பண்ணேன். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இவர் சார் சிவா சார் கால் பண்ணார். கால் பண்ணி இந்த மாதிரி 25 வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சார், நான் வந்து வின் பண்ணி போயிட்டேன். என்ன பைக் சார்? ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ன பைக் சார்? பைக் வந்து கிளாமர், ஹீரோ கிளாமர். நீங்கள் என்ன? நான் கோல்ட் ஸ்மித் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் கோயம்புத்தூரில். பைக் வந்து உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு மற்ற உறுப்பினர்கள் எப்படி நான் சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக வந்து அங்கே கோயம்புத்தூரில் ஒரு ஃபங்க்ஷன் செஞ்சுருக்காங்க. யாருக்கும் சொல்லலை, இன்னும் யார்ட்டையும் சொல்லல. சர்ப்ரைஸாக அங்கே போய் சொல்லிக்கலான்ட்டு பண்ணியிருக்காங்க. அங்கே லைவாக வந்து பைக் கொடுக்குற மாதிரி ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூரில். அங்கே போய் நாங்கள் போய் சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஓகே தேங்க்ஸ். ஓகே. ஸோ இந்த ஸ்கீம் வந்து பேசிக்கலாக வந்து ஸ்மைல் ஸ்குவாட்ன்ற நேமில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து டிசம்பர் 10th ஜனவரி 31 வரைக்கும் இது ரன் பண்ணோம். இது எனி கஸ்டமர் நம்ம அவுட்லெட்லேருந்து வாங்குறப்ப ஜியோனி ஃபோன் வாங்கணும். அந்த ஜியோனி ஃபோன் வாங்குறப்ப அவங்களுக்கு கூடவே ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு கொடுப்போம். அந்த ஸ்க்ராட்ச் கார்டில் ஸ்க்ராட்ச் பண்ணுறப்ப மினிமம் கிஃப்ட்ஸ் வந்து ஒரு 300 ரூபாய் இருக்கும். ஓகே. அடுத்த கிஃப்ட்னு போனீங்கன்னா ஒரு 500 ரூபாய் கொடுத்துருப்போம். அடுத்த நெக்ஸ்ட் வந்து கோல்ட் காயின் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வந்து ஃபோன்ஸ் ஏதாவது ஒன்று இருக்கும். அது இல்லாமல் பம்பர் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் ட்ரிப்பு ப்ளஸ் வந்து பைக்கு. ஓகே, ஃபாரின் ட்ரிப்ஸு ப்ளஸ் வந்து பைக்ஸ் இருக்கும். ஓகே. இந்த கஸ்டமர் வந்து பொறுத்தவரை என்ன அப்படின்னா திருப்பூரில் வந்து சுப்ரீம் பேரடைஸ்னு ஒரு பெரிய அவுட்லெட் இருக்குது. அந்த அவுட்லெட்டில் இவர் வாங்கியிருக்காரு P7 மேக்ஸ்ன்ற ஒரு ஃபோன். அதோட விலை பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் வரும். இவர் ஸ்க்ராட்ச் பண்ணுறப்ப வந்து 300 ரூபாய் காசு விழுந்துருக்கு. ஸோ அது வந்து நெக்ஸ்ட் டைம் இவர் வாங்குறப்ப அந்த டிஸ்கவுண்ட் 300 ரூபாய் கொடுத்துருப்பாங்க. இவர் இந்த ஸ்பின் இந்த வீலில் வந்து நம்ம பேசிக்கலாக வந்து அவுட்லெட்டில் என்ன பண்ணுவாங்க, விற்கிறதுக்கு நம்ம ஆட்கள் வச்சுருக்கோம். அவங்க இவர்கிட்ட கொஞ்சம் எஜுகேட் பண்ணி சார் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் ஆன்லைனில் பண்ணுங்கள் அந்த ஸ்பின் இந்த வீல் அப்படின்னா இவர் போய் பண்ணியிருக்காரு. ஸோ பண்ணுறப்ப என்னென்னா அந்த பைக் வந்து இந்த கஸ்டமருக்கு விழுந்துருக்கு. ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்து 2 நாளில் அவருக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பேக்ரவுண்டில் செக் பண்ணி கஸ்டமரை கூப்பிட்டு அது மாதிரி உங்களுக்கு பைக் விழுந்துருக்கு அப்படின்னு சொல்லி அப்புறம் அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஒரு ப்ரோக்ராமுக்காக கூப்பிட்ருக்கோம். ஏன்னா இது வந்து இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா இவர் 3வது கஸ்டமர். நிறைய பேருக்கு ஃபோன்ஸ் விழுந்துருக்கு. பட் இந்தியாவில் ஒரு 3வது கஸ்டமர் இருக்கிறதுனால நம்மளும் வந்து ஒரு கஸ்டமரை என்கரேஜ் பண்ணுவோம், ரீட்டைலர் என்கரேஜ் பண்ணுறதுக்காக ஒரு கூப்பிட்டுருக்கோம். ஜியோனி மொபைல்ஸ் வாங்குற எல்லாருக்கும் கம்பல்சரியாக? கண்டிப்பாக கம்பல்சரியாக எல்லாருக்கும் கிஃப்ட் இருக்குது. ஏதாவது ஒரு கிஃப்ட் மினிமம் 300 ரூபாய் இருக்கும். மினிமம் 300 ரூபாய் இருக்கும். அஷ்யூர் கிஃப்ட்.